guys, welcome to Rustic channel. So இன்னைக்கு நம்ம ஒரு cooking vlog தான் நம்ம பார்க்க போறோம். எல்லாருக்குமே தெரியும் வீட்ல வந்துட்டு மாடு கண்ணு போட்டதெல்லாம். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் சீம்பால் ரெசிபி நான் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ எப்போதுமே மாடு கண்ணு போட்ட ஒரு 2-3 நாள் வந்துட்டு அந்த சீம்பால் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் நார்மல் பாலுக்கு மாறும். ஸோ அது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அண்ட் கண்ணுக்குட்டிக்கும் அதோட மாடோட கண்ணுக்குட்டிக்கும் வந்துட்டு அது ரொம்ப தேவையான ஒன்றா இருக்கும். ஸோ இப்போ எப்படி நம்ம நார்மலாக வந்துட்டு ஹியூமன் பீயிங்ஸ்க்கு எப்படி ஒரு தாய்ப்பால் வந்துட்டு ஒரு குழந்தைக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி அதோட ஒரு மாடோட கண்ணுக்கு வந்து இந்த பால் வந்து ரொம்ப முக்கியம். அண்ட் இதோட டிஃப்ரென்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்துட்டு 2 பாக்கெட் இங்கே இருக்குது. இதில் ஒரு பாக்கெட்டில் வந்துட்டு நார்மல் பால் அண்ட் இன்னொன்று வந்துட்டு சீம்பால். ஸோ இதில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியுது பாருங்கள். நார்மலாக வந்துட்டு நமக்கு மில்க் வந்துட்டு பால் இருந்துட்டு நல்லா பியோர் ஒயிட்டாக தான் இருக்குது. எந்த ஒரு கலரேஷன்ஸ் இல்லாமல் பியோர் ஒயிட்டாக தான் நமக்கு இருக்கும். ஆக்சுவலி இந்த மாதிரி தான் இருக்கும். பட் அது சீம்பால், அதாவது இந்த கண்ணு போட்ட டைமிங்கில் நமக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா சீம்பால், அது வந்துட்டு ஃபுல்லாக எல்லோ கலர், அப்படியே எல்லோயிஷ் கலரில் நமக்கு இருக்கும். எங்கள் வீட்டில் வந்துட்டு அப்பா பக்கத்தில் யாராவது தெரிஞ்சவங்க பால் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி பாக்கெட் போட்டு கொடுப்பாங்க. இது வந்து 1/2 லிட்டர் பாக்கெட். ஸோ தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி கேட்டால் அவங்களுக்கு இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதனால் பேலன்ஸான பாலில் என்ன பண்ணுவோன்னா இந்த மாதிரி பாக்கெட் போட்டுட்டு அதை வந்துட்டு ஃப்ரீஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் இது எக்ஸ்ட்ராவாக இருந்த சீம்பாலை வந்துட்டு அப்பா வந்துட்டு பாக்கெட் போட்டாங்க. ஆக்சுவலி எங்கள் வீட்டில் வந்துட்டு அப்பா ஃபஸ்ட்டு வந்துட்டு 2 கண்ணுக்குட்டி நல்லா வந்துட்டு ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக நல்லா பால் வந்துட்டு நல்லா சாப்பிட விட்டுருவாங்க. ஸோ அதை நல்லா குடிக்க விட்டுருவாங்க. ஸோ அதனால் வயிறு ஃபுல்லாக குடித்து முடிச்சதுக்கப்புறம் மீதி இருக்க பாலை தான் ஆக்சுவலி நாங்கள் வந்து கறப்போம். ஸோ அந்த மாதிரி கறந்து மிச்சமான பாலை தான் நாங்கள் ஆக்சுவலி பாக்கெட் போட்டு ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறதுக்காக அப்பா பாக்கெட் போட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு ஏதோ கண்ணுக்குட்டி இல்லாமல் கண்ணை குடிக்க விடாமல் பால் கறந்துட்டோன்னு நினைக்காதீங்க ஆக்சுவலி. ஸோ அப்பா எப்போதுமே வந்துட்டு ஒரு 1 மந்த்தாவது அது ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த கண்ணுக்குட்டி நல்லா பால் குடிக்க விட்டுருவாங்க. ஸோ அது போக மீதி பாலை தான் எப்போதுமே அப்பா வந்துட்டு கறப்பாங்க. ஸோ அது போக கறந்த பால் தான் இது. ஸோ நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் சீம்பால் ரெசிபி வந்துட்டு இது வந்து என்னோடய ரெசிபி அண்ட் நான் எப்படி எங்கள் வீட்டில் நான் பண்ணேன் அப்படின்ற ரெசிபி தான் இது. அண்டு நான் இது பண்ணும்போது ஆக்சுவலி நான் அம்மா வீட்டில் இருந்தேன் ஆக்சுவலி. ஸோ அப்போயில் உங்களுக்கு தெரியும் மம்மியை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ அம்மா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருந்த டைமிங்கில் நான் அம்மா வீட்டில் இருந்தேன். ஸோ மாடும் அந்த டைமில் கண்ணு போட்டனால நான் அங்கேயே ரெசிபீஸ்லாம் பண்ணேன். ஸோ லெட்ஸ் கெட் இன் டு த வீடியோ. ஸோ இதுதான் வந்துட்டு 1/2 லிட்டர் கப். ஆக்சுவலி இதில் தான் அப்பா வந்துட்டு பால்லாம் அளப்பாங்க. ஆக்சுவலி அந்த பாத்திரம் வந்துட்டு முறையாக இருக்குது பார்த்தீங்களா. பால் எப்போதுமே நம்ம கறக்கும் வந்துட்டு ஃபஸ்ட்டு மேலே வந்துட்டு முறையாக தள்ளிட்டு தான் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் முறையாக இருக்குது. இப்போ நான் இந்த கப்பில் வந்துட்டு 1 லிட்டர் பால் நான் எடுக்க போகிறேன். சீம்பால் வந்துட்டு 1 லிட்டர் நான் எடுக்க போகிறேன். 1 லிட்டர் எடுத்து அதை வந்து ஃபஸ்ட் நம்ம வந்துட்டு வடிகட்டிக்கலாம். பிகாஸ் நான் எதனால் நான் சொல்கிறேன்னா, ஒரு ஓப்பன் பிளேஸில் அவங்க வந்துட்டு பாத்திரம் எடுத்துகிட்டு போய் அதை கறந்து எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அது வந்துட்டு சில நேரம் டஸ்ட்டு அதில் விழுந்திருக்கலாம், நமக்கே தெரியாமல் இருக்கலாம். ஒரு சில நேரம் மாடோட சின்ன ஹேர்ஸ் கூட அதில் விழுந்திருக்கலாம். ஸோ அதனால் எப்போதுமே அதை வடிகட்டி யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப சேஃபானது. ஏன்னா குழந்தைகளுக்கும் கொடுக்குறோம் இல்லையா. ஸோ அதனால் வடிகட்டி யூஸ் பண்ணால் ரொம்ப சேஃப். இப்போ பாக்கெட் நம்ம வாங்குகிறோம்னா அதை ஆல்ரெடி அவங்க எல்லாமே க்ளீன் பண்ணி இது பண்ணி தான் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ அதை நம்ம வடிகட்டணும்னு அவசியம் கிடையாது. பட் இது வந்து நம்ம டேரெக்டாக கறந்துட்டு வரதுனால வடிகட்டணும். ஸோ இதில் நான் பிறந்துட்டு 1 லிட்டர் பாலுக்கு 1 டம்ளர், அதாவது கொஞ்சம் பெரிய டம்ளர், 1 டம்ளர் ஜீனி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க, கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த ஜீனி வந்துட்டு நல்லா கரையணும். ஸோ இது கரைஞ்சிட்டு இருக்க நேரத்தில் நமக்கு கொஞ்சம் அதுக்கு ஃப்ராக்ரன்ஸ், அதோட டேஸ்ட்டுக்கு தேவையான பவுடர்ஸ் கொஞ்சம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கொஞ்சம் ஒரு 15 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த ஏலக்காய் கூட கொஞ்சம் சுக்கு எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், அதாவது மிளகு. ஸோ முழு மிளகு எடுத்துக்கணும். ஸோ இது 3ஐயுமே நம்ம இப்போ வந்துட்டு மிக்சரில் போட்டு நல்லா பவுடராக அடிச்சுக்கணும். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஜீனி நல்லா அந்த பாலில் கரைஞ்சிருச்சு. ஸோ முதல்ல கரண்டியில் எடுக்கும்போது ஜீனி இருந்தது இல்லையா. ஸோ இப்போ அது இல்லை பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு நல்லா ஃபுல்லாக சுகர் ஃபுல்லாக நல்லா கரைஞ்சிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ நம்ம அரைச்சிருந்தோம் இல்லையா அந்த பவுடர்ஸ்லாம் சேர்த்து, அந்த ஏலக்காய், சுக்கு, மிளகு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி பவுடர் ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா. ஸோ அதை வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு ஸ்டிர் பண்ணி விட்டுறலாம். ஸோ ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ இது ரெடியானதுக்கப்புறமா இப்போ வந்துட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் நான் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ நார்மலாக வந்துட்டு எப்படி நம்ம இட்லி அவிப்போமோ, தண்ணியை வச்சு அவிப்போமோ அந்த மாதிரி தான். கொஞ்சம் பேஸ் லெவல் வரைக்கும் தண்ணி எடுத்தால் போதும்.
ஸோ கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு அதை நம்ம ஹீட் பண்ணிடலாம். அந்த தண்ணி வந்துட்டு நல்லா ஹீட் பண்ணிடலாம். அது ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு பவுலில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாலை ஊற்றிட்டு அந்த பவுலை அப்படியே அதுக்குள்ளே வச்சு அது மேலே ஒரு மூடி போட்டு அந்த பவுலில் மூடிடணும். அந்த பவுலையும் மூடணும். அப்புறம் இந்த இட்லி பாத்திரத்தையும் நம்ம மூடி வச்சிடணும். இது ஒரு மெத்தட். இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன்னா, சீம்பாலில் வந்துட்டு சீனி கலக்கிறதுக்கு பதிலாக நான் வந்துட்டு வெல்லம் கலந்து எப்படி அதை வைக்கிறதுன்றதை அந்த மெத்தடே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ நான் எப்போதுமே இருந்துட்டு வெல்லம் வந்துட்டு வாங்கிட்டு வந்தோடனே சின்ன சின்னதாக உடச்சி இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுப்பேன். ஸோ இதில் வந்துட்டு நான் இப்போ வந்துட்டு 1 லிட்டர் பாலுக்கு வந்துட்டு 2 வெல்லக்கட்டி எடுத்துக்கோங்க. ஸோ 2 வெல்லக்கட்டி அளவு எடுத்துகிட்டு அதை நல்லா கொஞ்சம் உடச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சோண்டு தண்ணி பவுல் எடுத்து அதில் வந்துட்டு இந்த வெல்லக்கட்டியை போட்டுருங்க. போட்டுட்டு இதை ஹீட் பண்ணி அந்த லிக்விட் கண்டென்ட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி வந்துடணும். ஸோ நம்ம வந்துட்டு அதை அடுப்பில் வச்சு நம்ம ஹீட் பண்ணப்பட இந்த மாதிரி உருகிடும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்துட்டு இதை வந்துட்டு இப்போ ஜீனி எப்படி நம்ம கலக்கிறோமோ இப்போ வந்துட்டு இதை வந்துட்டு இந்த மாதிரி தண்ணியாக காய்ச்சி இதை நம்ம வந்துட்டு பால் கூட கலக்கிறோம். ஸோ இப்போ நான் அதிலே வந்துட்டு பாலை டைரெக்டாக வடிகட்டி ஊற்றுறேன். அதாவது அந்த வெள்ளைக்கட்டி பாவுலேயே இருந்துட்டு நான் இப்போ பாலை வந்து டைரெக்டாக வடிகட்டி ஊற்றிட்டேன். ஸோ இதில் வந்துட்டு இப்போ நான் கொஞ்சமாக ஆல்ரெடி நான் அரைச்சி வச்சுருந்த ஏலக்காய், சுக்கு, பெப்பர் இதெல்லாம் வந்துட்டு அதில் கலந்துட்டேன். ஸோ கலந்துட்டு நல்லா ஒரு ஸ்டிர் பண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே எடுத்துட்டு பாத்திரத்தில், அதாவது இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடிட்டு மறுபடியும் அந்த இட்லி பாத்திரத்தையும் மேலே இந்த மாதிரி ஒரு லிட்டு போட்டு அந்த இட்லி பாத்திரத்துக்குரிய லிட்டை போட்டு மூடிடணும். ஸோ ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மினிமம் ஒரு 1/2 அன் ஹவராவது வரும். 1/2 அன் ஹவர் ஆனால் தான் அது வந்து நல்லா குக்காகி இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு இதுக்கு வரதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் கண்டிப்பாக எடுக்கும். ஸோ 1/2 அன் ஹவர் கழித்து அது நல்லா ஆற விட்டுருங்க. எடுத்து வெளியில் வச்சு அதை நல்லா ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் அதை கேக் மாதிரி இப்போ எப்படி நம்ம கேக்ஸ்லாம் கட் பண்ணி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி இதையும் வந்துட்டு சின்ன சின்னதாக பீசஸாக கட் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். ஸோ இது வந்துட்டு சீம்பால் கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு வே ஆஃப் மெத்தட். ஸோ இந்த மாதிரியும் செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இன்னொரு வே ஆஃப் மெத்தட் இருக்குது. இன்னொன்று அது எப்படின்னா, இந்த மாதிரி பாலை வந்து கட்டியாக்காமல் ஜஸ்ட் பால் எப்படி காய்ச்சுவீங்களோ ஸோ அதே மாதிரி சீம்பாலை காய்ச்சி ரெடி பண்ணணும். அதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.